Hey friends, இந்த வீடியோவில் நம்ம காஃப் ரிலீஃப் ஃபார்முலா பற்றி பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் ஒரு நல்ல ப்ராடக்ட்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்கு. ஸோ இது பாப்புலர் சயின்டிஸ்ட் மூலமாக இது க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த எலிமெண்ட் வெல்னஸ் ப்ராடக்ட்ன்றது ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கும் மற்ற ப்ராடக்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் இது யாருக்கு கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கக்கூடாது, ஸோ என்ன ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதோடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாட் இஸ் அலர்ஜி அண்ட் அலர்ஜிக் ரியாக்ஷன்? அலர்ஜின்றது ஒரு பாடி ரெஸ்பான்ஸ் பண்ணுறது. ஒரு ஃபாரின் பாடி நம்ம உடம்புல ஒரு பார்ட்டிகுலர் ஏஜெண்ட்டாக நம்ம உடம்புல உள்ளே வரும்போது ஒரு பாடி ரெஸ்பான்ஸ் பண்ணுறது தான் அலர்ஜி. ஸோ அந்த அலர்ஜி நம்ம எடுத்துக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ், நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு நாள்தோறும் எடுத்துக்கிற ஒரு சில ஒத்துக்காத நிறைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அது மூலமாக சில அலர்ஜிக்கு வரலாம். இல்லைன்னா நம்ம எடுத்துக்கிற நிறைய டைப்ஸ் ஆஃப் மெடிசன்ஸ் எடுத்துப்போம். ஏதாவது ஒரு மெடிசன்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ், அது கூட நம்மளுக்கு அலர்ஜி கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம சுவாசம் மூலமாக வர்றது, ஏதாவது நம்ம டஸ்ட் அலர்ஜி இருக்கலாம். இல்லைன்னா நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சில காற்றுல இருக்கிற ஒரு சில காம்பவுண்ட் மூலமாக நம்மளுக்கு அலர்ஜிக்கு வரலாம். அது இல்லாமல் ஸ்கின்லையும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஒரு நியூ ப்ராடக்ட், ஒத்துக்காத ஒரு ப்ராடக்ட் ஸ்கின்னில் யூஸ் பண்ணும் போதும் சம் அலர்ஜி அண்ட் அலர்ஜிக் ரியாக்ஷன் நம்ம உடம்புல ஏற்படலாம். ஸோ வாட் ஹேப்பன்ஸ் இன் அலர்ஜி? அலர்ஜியில் என்ன நடக்கும்னு பார்க்கலாம். ஸோ இந்த அலர்ஜி என்ன பண்ணுன்னா, ஒரு பாடி இதை ரெக்கக்னைஸ் பண்ணிக்கும், அதை எடுத்துக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிடும், இல்லைன்னா நியூட்ரலைஸ்னால் அதை நியூட்ரலைஸாக பண்ணி வச்சிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி பாடி ரெக்கக்னைஸ் பண்ணும்போது சம் ட்ரிகர்ஸ் பண்ணும் இம்யூன் ரெஸ்பான்ஸ். ஸோ இது நிறைய மெக்கானிசம் ஆஃப் இம்யூனிட்டி நம்ம உடம்புல ஏற்படும். அதில் ஒரு சில செட் ஆஃப் ஸ்பெசிஃபைட் செல்ஸ் சொல்லுவாங்க, மேஸ் செல்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மேஸ் செல்ஸ் நம்ம ஆல் ஓவர் த பாடி எக்ஸ்டர்னலியாக இருக்குது, வெளியிலையும் இருக்குது, உள்ளேயும் இருக்குது. இந்த மேஸ் செல்ஸ் என்ன சொல்லுவாங்க, இந்த கேட் கீப்பர், எப்படி ஒரு கேட்டு மாதிரி இருக்கும். இது நம்ம ஃபாரின் பாடி என்டர் ஆகும்போது ஒரு சில செல்ஸை பர்ஸ்ட் பண்ணும். அதுதான் எஸ்டமைன் சொல்லுவாங்க. இந்த எஸ்டமைன்ஸ் ஒரு இம்மிடியேட்டாக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். இந்த எஸ்டமைன்ஸ் தான் நம்மளுக்கு சில அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் கொடுக்கும். இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் தான் நம்மளுக்கு இரிட்டேஷன் இருக்கும், நிறைய நம்மளுக்கு தாங்க முடியாத ஒரு சில சிம்டம்ஸை நம்மளுக்கு கொடுக்கும். நார்மலாக நம்மளுக்கு வெளியில் கிடைக்கிற அந்த ப்ராடக்ட்ஸை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அதை ப்ரொடெக்ட் பண்ணாது. இந்த மேசல்ஸை எஸ்டமைன் ரிலீஸ் பண்ணாமல் அதை தடுக்காது. ஸோ அப்போ என்ன கொடுப்பாங்க, இந்த ஆன்டி எஸ்டமைன் ட்ரக்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஸோ இந்த ட்ரக்ஸ் என்ன பண்ணோன்னா, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் பண்ணி தூக்கத்தை நம்மளுக்கு உண்டாக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ப்ரொடக்டிவிட்டி, நம்ம அந்த நாள் ஃபுல்லாக எந்த வேலையுமே பண்ண முடியாது. அதே மாதிரி இது சில்ட்ரன்ஸ்க்குமே சூட்டபுளாக இருக்காது, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்குமே சூட்டபுளாக இருக்காது. எலிமெண்ட் வெல்னஸ் ப்ராடக்ட் காஃப் ரிலீஃப் ஃபார்முலா ஸோ நிறைய இம்பார்ட்டண்ட் ஹெர்ப்ஸ் மூலமாக பண்ணியிருக்காங்க. நியர்லி 9 ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு 9 ஹெர்ப்ஸுக்குமே தனித்தன்மை இருக்குது. நம்பர் 1 துளசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபைட்டிங் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா நல்ல இம்யூனிட்டியை டெவலப் பண்ணி அதை தடுத்துடும். ஸோ ஆன்டிபாக்டீரியல் ஆக்ஷன் நேச்சுரலாகவே இருக்குது, நம்ம மைண்டை காமாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் வாஷ்கான்னு ஒரு ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பெல்கம் லுக்கிஃபை பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதே மாதிரி குல் அஞ்சன், அது இம்யூனிட்டியை டெவலப் பண்ணி கொடுக்கும். அது வஸ்தி மது, அதுவும் ஆன்டி அலர்ஜிக் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ இது த்ரோட்டை நல்லா இரிட்டேஷன் இல்லாமல் பண்ணும். அது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குது இந்த ப்ராடக்டில். இல்லாமல் நெக்ஸ்ட் ஹெர்ப்ஸ் பார்க்கும்போது பிப்பலி இருக்குது. ஸோ இது திப்பிலி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த திப்பிலி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், நம்மளுடைய இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி இது இரிட்டேஷன் இல்லாமல் பார்த்துக்கும். ஸோ ஒரு ஹெர்ப்ஸுக்குமே ஒரு தன்மை இருக்குது. ஸோ இது நான் எல்லாமே கரெக்டாக சூப்பராக அந்த ஹெர்ப்ஸ்லேருந்து எந்த பாகம், லீஃப்லேருந்து எடுக்கலாம், ரூட்லேருந்து எடுக்கலாம். ஸோ ஒரு ஹெர்ப்ஸ்லேருந்து ஒரு பாகத்திலேருந்து எங்கே மெடிசினல் வேல்யூ இருக்கோ அப்படி எடுத்து இது தயாரிச்சிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் யாருக்கு கொடுக்கலான்னா,
காஃப் வந்து சோர் த்ரோட் இருக்கிறவங்களுக்கு, சோர் த்ரோட்டாக இருக்கிறவங்களுக்கு. ஸோ அங்கே வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கும், சிவியர் இரிட்டேஷன் இருக்கும், ஃப்ரீக்வெண்ட் காஃபிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க, டிஃபிகல்ட் டு ஸ்வாலோ, சாப்பிட்றது முழுங்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ சோர் த்ரோட் இருக்கிறவங்களுக்கு இந்த காஃப் சிரப்பு நம்ம காஃப்னில் கொடுக்கலாம். அடுத்தது வந்து செஸ்ட் இன்ஃபெக்ஷன் ஆகிறவங்களுக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும் ஏதாவது கிருமி மூலமாக செஸ்ட்டில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கிறவங்களுக்கு, ஸோ அவங்களுக்குமே சுவாசம் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஸோ ஸ்லீப்லெஸ்னஸ்க்கு கூட கொடுக்கலாம், தூக்கம் வராமல் இருக்கிறவங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். அது இல்லாமல் காஃப் டியூ டு த அலர்ஜி இந்த செஸ்ட் அலர்ஜி வரவங்களுக்குமே இந்த கொடுக்கலாம். ஸோ அங்கே வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கும், irritation with or without pelgum and irritable windpipe, difficulty to breathe. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்குமே இந்த காஃப் சிரப் கொடுக்கலாம். இந்த காஃப் சிரப்பில் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ ஆன்டிபாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ நிறைய டைப் ஆஃப் பாக்டீரியாவுக்கு வந்து இது வந்து ஒரு தடுப்பு சக்தி, அதை வந்து அது ஃபைட் பண்ணுற தன்மை இருக்குது. அதே மாதிரி நம்ம இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் ஆன்டி அலர்ஜிக் ஆக்டிவிட்டி இருக்குது. அலர்ஜிக்கு வந்து ஆப்போசிட்டாக நடந்துக்கும். அப்புறம் த்ரோட் இரிட்டேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணும். த்ரோட்டை வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங்கை நம்மளுக்கு கொடுக்கும். அப்புறம் நமக்கு ஏதாவது கிருமிகள் இருந்துச்சுன்னா இந்த எல்லாத்தையுமே வந்து லிக்விஃபை பண்ணி கொடுக்கும், லிக்விஃபை த பெல்கம், ஸோ சூத் த்ரோட். ஸோ அது மாதிரி நல்ல மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இது வந்து ஆல் கைண்ட் ஆஃப் காமன் காஃப்க்கு இது கொடுக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்குமே இது கொடுக்கலாம். சூட்டபிள் ஃபார் சில்ட்ரன்ஸ்க்கு கொடுக்கலாம். இது மேசல்ஸ் வந்து பர்ஸ்ட் ஆகிறதுக்கு ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்கும். ஸ்வீட்டாக இருக்கும், 100% நேச்சுரலாக இருக்குது, அந்த சேஃப்டியாக இருக்குது. இது வந்து காம்பினேஷன் ஆஃப் 9 ஹெர்ப்ஸு. இது வந்து ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். அந்த காஃப்ல இருந்து 60% ஆஃப் வந்து காஃப் வர்றவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது இல்லை, எந்த டாக்டர்ஸுமே பார்க்கறது இல்லை. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் சொல்லலாம். காஃப்னிக் மார்க்கெட்டில் வந்து ஒரு 2800 crores அளவுக்கு ப்ராஃபிட் கொடுக்குற ஒரு பிஸ்னஸ் இது. யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தோன்னா ட்ரை இன்ஃபெக்டட் சோர் த்ரோட் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. சிவியர் நிமோனிக் கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு, ஒரு வூஃபிங் காஃப் அண்ட் காஃப் டியூ டு பல்மரி டிபி, இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒர்க் ஆகாது. ஸோ இஃப் காஃப் பெர்சிஸ்ட் ஆஃப்டர் 1 வீக் மேலே இருந்துச்சுன்னா அவங்களுக்குமே ஃபிசிஷியனை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இது அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தாலும் எஃபெக்டிவாக இருக்காது. இது வந்து அலோபதிக் மெடிசன்ஸ் கூட கம்பைன் பண்ணி கொடுக்கக்கூடாது. இது ஒரு நேரத்துலேயும் அது ஒரு நேரத்துலேயும் கொடுக்குற மாதிரி இருக்கும். சில்ட்ரன்ஸ் 5 years பிலோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. 65 yearsக்கு மேலே இருக்கிறவங்களுக்குமே இதை கொடுக்கக்கூடாது. ஒரு நல்ல ப்ராடக்ட், நேச்சுரல் ரெமெடின்னு சொல்லலாம். ஸோ இது நல்லா நம்ம யூஸ் பண்ணி காஃப் இல்லாமல் நம்ம ஹெல்த்தியாக வாழலாம். தேங்க்யூ.